வியூ ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. லங்காத்தால எந்திரிச்சு வந்தா அந்த வியூவை பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு. இப்போ கட்மோர் ஃபால்ஸுக்கு கிட்ட வந்துட்டோம். வியூவை காமிக்கிறேன் பாருங்க. வா, இந்த ரோட்டில் கிடைக்கிற சீனரி வேறு லெவலில் தான் இருக்கும். எங்கே பார்த்தாலுமே இந்த தேயிலை தோட்டங்களும் மலைகள் சுற்றி இருக்கிற மேகங்களும் இந்த மலைகளை ஆரம்பிக்கலாங்களா? காலங்காத்தால எந்திரிச்சு வந்தா அந்த வியூவை பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு. வாவ். அதுலேயும் குறிப்பாக ஒரு வியூ சொல்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் ஏதோ நெருப்பை கொளுத்தி போட்டு புகஞ்சு போய் அப்படியே புகஞ்சு கிடக்கிற மாதிரி கிடக்கு. அவ்வளவும் பனி. ஸோ இது கூட ஓகே. இந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த பக்கம் அந்த முகிலும் மலையும் மிக்ஸ் ஆகி எப்படி இருக்குன்னு சொன்னால் எரிமலைக்குள்ளால் புகை கிளம்புள்ள எக்ஸாக்டாக அப்படியே இருக்குது பாருங்கள். சேம் வியூ பட் ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில் இருக்குது பாருங்க. நான் காட்டுறேன். அங்கே இந்த இடத்துல மட்டும் வெயில் இருக்குது. உங்களை எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், அவ்வளோதான். என்ன காலங்காத்தால 5 மணிக்கு வெளுக்கிறது பிளான். இப்போ 7 மணி ஆச்சு. இப்போ தான் வெளுக்கிட்டு முடிஞ்சிருக்கோம். இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து வெளுக்கிட்டு தான் கட்மோர் போகிற பிளான் இருக்குது. பார்ப்போம். நான் அப்பர் வியூ பார்த்துருக்கேன், லோவர் வியூ பார்த்ததில்ல. டன்சனன் போகணும்னு சொன்ன பிளான் ட்ரப் அவுட் ஆகிட்டு, போகிற டேலேயே பார்த்து போட லேட் ஆகிட்டு, அப்புறம் இருட்டுப்பட்டு போய் பிரியோசனம் பண்ணிட்டு போட்டு அந்த பிளானை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம். ஸோ டே கட்மோர் பார்த்துட்டு முடிஞ்சால் அபர்டனு பார்த்துட்டு பார்ப்போம். டன்சனன் அப்படி போத்தோம். நாளைக்கு கண்டிப்பாக டன்சனன் போவோம். இப்போ நாங்கள் ஹட்டனில் இருந்து மஸ்கலியா நோக்கி போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ரைடு வந்து 1 மணித்தியாலம் 20 நிமிஷம் இருக்க போகுது. போகிற வழியில் டிக்கோயா நோட்வுட் பகுதிகளை கடந்து தான் நாங்கள் போக போகிறோம். உண்மையாக சொல்லணும்னா இந்த ரோட்டில் கிடைக்கிற சீனரி வேறு லெவலில் தான் இருக்கும். எங்கே பார்த்தாலுமே இந்த தேயிலை தோட்டங்களும் மலைகள் சுற்றி இருக்கிற மேகங்களும் இந்த மலைகளை பார்க்குறதா இருக்கட்டும் சரி, அண்ட் இந்த வைண்டிங் ரோட்ஸ் இதை பார்த்த உடனே வாவ் சொல்ல வைக்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கும். சரி, இன்றைக்கி நம்மளோட முக்கியமான டெஸ்டினேஷன் எதுன்னு சொல்லி பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து கட்மோர் ஃபால்ஸ் போக போகிறோம். அதுலேயும் அப்பர் கட்மோர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா லோவர் கட்மோர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து லக்ஸபானா ஃபால்ஸ் போகணும். டைம் கிடைக்குமான்றதை எனக்கு தான் யோசித்து பார்க்கணும். ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? இங்கே நிறைய பேர் அப்பர் கட்மோருக்கு மட்டுமே போயிட்டு வந்துடுவீங்க. ஆனால் உண்மையை சொன்னால் அந்த அப்பர் கட்மோர் வியூவை விட அந்த லோவர் கட்மோரோட வியூ இருக்குல்ல, வேறு லெவலுன்னு தான் நான் சொல்லுவேன். அங்கே இருந்து பார்க்குற அந்த ஃபால்ஸ் விழுறதா இருக்கட்டும் சரி, அந்த உயரத்தை பார்த்து ரசிக்கிறதா இருக்கட்டும் சரி, எல்லாமே அவ்வளோ வாவ்ன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்கள். முக்கியமாக இந்த லோவர் வியூக்கு போகிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சிருக்கணும். தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். கைஸ், நாங்கள் மஸ்கலியா கட்மோருக்கு போகிற அந்த கேப்பில் ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது. அதில் வந்து ஒரு சின்ன குருவி, புறா, நாங்கள் காட்டு புறான்னு சொல்லுவோம். இப்போ கேட்டுக்க. அதில் ஒரு பைத்தியக்கார பயல் பைக் பார்க்கணுன்றக்காக லோவர் வியூ நல்லா இல்லைன்னு சொன்னான். என்கிட்ட நாங்கள் இப்போ அப்பா வியூ கிட்ட வந்துட்டோம் மாதிரி லொக்கேஷனை பார்த்து. அப்போ பைக் பார்க் பண்ணிட்டு நாங்கள் அப்பா வியூ பார்க்க இப்போ போயிட்டுருக்கோம்.
ஏன்டா இடையில கொஞ்சம் ரோட் கொஞ்சம் பிரச்சனை. சரி வந்துட்டோன்னு சொல்லிட்டு இங்கே ஃபஸ்ட் அப்போ வியூவை பார்த்துட்டு பிறகு வேணால் லோவர் வியூக்கு போய்க்கலாம். எஸ், இப்போ நாங்கள் அப்பா கட்மோர் ஃபால்ஸுக்கு கிட்ட வந்துட்டோம். வியூவை காமிக்கிறோம் பாருங்க. வா, ஸோ இதுதான் வந்து லோவர் கட்மோர் ஃபால்ஸோட வியூ பார்க்க போயிட்டுருக்கோம். அது ஒரு பைத்தியக்காரன்னு சொன்ன வேண்டாம், நீங்கள் கிட்ட போயிடலான்னு சொன்னால், பட் நீங்கள் நாங்கள் கேட்டு வந்த வரைக்கும் கிட்ட போகலான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கஷ்டமான பாதையால் வந்து நாங்கள் வீடியோவை எடுக்கிற ஒரு சுச்சுவேஷன். ஸோ இப்போ கிட்ட போயிட்டு நான் அப்டேட் கொடுக்குறேன். அண்ட் முக்கியமான சில பாயிண்ட்ஸ் இருக்குது இங்கே வர்றதுக்கு என்னன்றதை கடிச்சு நான் அப்டேட் பண்ணுறேன். கண்டினியூ. வியூ ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள்.